எல்லா பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா, மழை வெளுத்து வாங்குதுன்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த சென்னை பகுதிலாம் பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆறா வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்ளட்டா வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாரி ஹெவி ரெயின்ஃபால் வந்து நார்மலாவே இந்த மாதத்துல ரெயின்ஃபால் இருக்கும். பட் இப்ப ரெக்கார்ட் ஆயிருக்க ரெயின்ஃபால் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா காரணம் இருக்கு. இந்த வீடியோல அதுக்கான காரணத்தையும், விளக்கத்தையும் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம தமிழ்நாடுல மற்றும் ஆந்திரால இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியா, அதாவது கடலை ஒட்டி இருக்கிற பகுதிகள்ல இன்னும் இந்த மழை ரொம்ப அதிதீவிரமா பெய்யும் அப்படின்றத நம்ம வானிலை ஆராய்ச்சி மையம் கணிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் மிச்சாங் அப்படின்ற ஒரு புயல். அது என்ன மிச்சாங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மியான்மர் வச்ச பேரு. நம்ம ஏசியால இருக்க ஒவ்வொரு கண்ட்ரியும் டர்ன் எடுத்து இனிமேல் வரப்போற எல்லா புயலுக்கும் ஒவ்வொரு கண்ட்ரி ஒவ்வொரு பேர் வைக்கிறதா வந்து இதுக்கு முன்னாடியே பேசியிருந்தாங்க. ஸோ அப்படி இந்த புயலுக்கு பேர் வச்சது வந்து மியான்மர். அந்த மிச்சாங் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரென்த் அப்படின்னு அர்த்தம். இந்த புயல் உருவாயிடுச்சு அப்படின்னு கேட்டா இன்னும் உருவாகல. ஒரு டிப்ரஷனா தான் இருக்கு. டிப்ரஷன்னா மனசோர்வுன்னு நெனச்சுக்காதீங்க. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நெறைய நம்ம வெதர் ரிப்போர்ட்லலாம் கேட்டிருப்போம். ஸோ அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான் உருவாகியிருக்கு. இது கூடிய சீக்கிரத்துல இன்னும் புயலா மாறத்துக்கூடிய வாய்ப்பு நெறைய இருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ இது புயலா மாறுனா நாளைக்கு காலையில அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி காலையில 5 மணிக்கு இது சென்னைய கிராஸ் பண்ணும் அப்படின்னு நம்ம வெதர் ரிப்போர்ட் சொல்லுது. இதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து என்டிஆர்எஃப் அதாவது நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ், எஸ்டிஆர்எஃப் ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் இது ரெண்டுத்தையும் ரொம்ப தயார் நிலையில வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் இந்த புயல் வந்து ஓஞ்சதுக்கு அப்புறம் அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸா இருக்கட்டும், இல்ல இந்த புயல்ல வந்து ரொம்ப அதிகமான பாதிக்கப்படுற ஏரியாவா இருக்கட்டும், அதை உடனே ரெஸ்கியூ பண்ணணும், அவங்கள உடனே சேவ் பண்ணணும். அதுக்கு இந்த 2 ஃபோர்ஸும் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. புயல் உருவாகுறதுக்கு 3 காரணங்கள் தான் சொல்லப்படுது. ஒண்ணு சூரியனோட வெப்பம், 2வது பூமியில இருக்கிற கடல், 3வது பூமியோட சுழற்சி அதாவது ரொட்டேஷன்னு சொல்லுவாங்கல்ல அதுதான். சூரியனோட வெப்பம் கடலோட ஒரு பகுதியை தீவிரமா தாக்கும்போது அங்க இருக்கிற தண்ணி வந்து சூடாக ஆரம்பிக்கும். சூடான தண்ணி எவாப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இதை தான் நம்ம டிப்ரெஷன் அப்படின்னு சொல்றோம். இங்க கடல் மட்டும் சூடாகல, கடலுக்கு மேல வீசுற காத்து கூட சூடாகும். எப்பவுமே சூடான காற்று ஒரு லோ பிரஷரையும் குளிர்ந்த காற்று ஒரு ஹை பிரஷரையும் உண்டாக்கும். ஒரு இடத்துல லோ பிரஷர் உண்டாகுச்சுன்னா மற்ற இடத்துல இருக்கிற காற்று லோ பிரஷர் உருவான இடத்தை நோக்கி வேகமா வரும். நம்ம பூமியோட சுழற்சினால அது ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒரு சைக்ளோனா அதாவது ஒரு சுழல் காற்றா உருவாகும். இப்படிதான் மிச்சாங் அப்படின்னு சொல்லப்படுற புயலும் உருவாயிருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த மிச்சான்ற புயலை பத்தி புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல குறிப்பா சொல்லணும்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த ஏரியாலலாம் இந்த புயலோட தாக்கம் அதிகமா இருக்குன்றதுனால ஆரஞ்ச் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இன்னும் கேர்ஃபுல்லா சேஃபா இருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.